ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு தி பிஷி சேனல். நம்மளோட சேனலில் ஒரு கஷாயம் எப்படி பண்ணதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு கோல்டு, காஃபு, ஃபீவர் அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் பண்ணி குடிக்கலாம். இல்லாட்டினா நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ், மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி கூட குடிச்சிக்கலாம். இது வந்து உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இப்போ நான் வந்து இன்றைக்கி ஒரு முருங்கைக்கீரை கொஞ்சமாக, அப்புறம் ஒரு 5 வெத்தலை, கொஞ்சமாக துளசி, அப்புறம் கொஞ்சமாக கற்பூரவள்ளி, அப்புறம் தனியா, ஜீரகம், மிளகு, உப்பு, மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு சின்ன பீஸ் இஞ்சி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 4 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நல்லா அலசிக்கலாம். அலசிட்டு நம்ம வந்து பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது வந்து என்னோடய மாமியார் பண்ணாங்க. இப்போது அந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வாஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்க போகிறோம். வெத்தலை சேர்த்தாச்சு, துளசி சேர்த்தாச்சு, கற்பூரவள்ளி சேர்த்தாச்சு, முருங்கைக்கீரையும் அந்த மாதிரி அலசி அதில் சேர்த்துக்கிறோம். முருங்கைக்கீரை வந்து நீங்கள் காம்போடே போட்டுக்கலாம். அந்த காம்புலேயும் அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது. பாருங்கள், மிளகு, ஜீரகம், உப்பு, மஞ்சள் தூள், தனியா, அதுக்கப்புறம் இஞ்சி, இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து இப்படியே டேரெக்டாகவும் சேர்த்துக்கலாம். இல்லாட்டி இது எல்லாத்தையும் லைட்டாக தட்டியும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், 4 டம்ளர் தண்ணி வந்து 1 டம்ளர் தண்ணி அளவுக்கு நல்லா நம்மளுக்கு கொதித்து சுண்டி வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி எடுத்திங்க அப்படின்னா இது வந்து எல்லோ கலரில் சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து நம்மளோட கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு எப்படி இருந்து சொல்லிட்டு கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நம்ம இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணுற நெக்ஸ்ட் வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். தேங்க்யூ.